வணக்கம். மருத்துவ குணம் அதிகமாக உள்ள சுண்டைக்காய் வைத்து சாம்பார் செய்யலாம் வாங்க. கிராமத்தில் மட்டும் கிடைக்கிற சுண்டைக்காய் இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கிது. சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் செரிமானத்துக்கு இதுமாரி நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சுண்டைக்காவை நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசி க்ளீன் செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதில் இருக்கிற காம்பை இப்படி கிள்ளி எடுத்துடணும். இப்படி காம்பெல்லாம் எடுத்து வச்சதை ஒரு கத்தியால் இப்படி கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணி போட்டால் தான் அந்த உள்ளே இருக்கிற பருப்பு எல்லாம் வேகும். அப்புறம் எண்ணெயில் போட்டு வதக்கிறப்ப வெடிக்காமவும் இருக்கும். இப்படி கட் பண்ணலைன்னா சுண்டைக்காவை ஒரு கல் இல்லைன்னா ஒரு கட்டையை வச்சு நசுக்கியும் போடலாம். ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டுட்டு கடுகை போடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச சுண்டைக்காவை சேர்க்கணும். சுண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கணும். இப்படி நல்லா சுண்டைக்காய் வெந்ததுக்கு அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான சாம்பார் பொடியை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் உப்பு போடணும். சாம்பார் பொடியும் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடணும். கேஸை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக வச்சேன்னா நல்லா சுண்டைக்காய் வெந்துடும். இப்படி சுண்டைக்காய் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு சுண்டைக்காய் நல்லா இந்த தோல் எல்லாம் நல்லா சாஃப்டாகி வெந்திருந்ததுன்னா இப்போ நம்ம பருப்பு சேர்க்கலாம். குக்கரில் ரைஸோட பருப்பை வேக வச்சதை இப்படி நல்லா கடைஞ்சிடணும். வேக வச்சு மசித்த பருப்பை இப்போ இந்த சாம்பாரில் சேர்த்துடணும். இப்போ கடுகும் பெருங்காயம் தாளித்து போடணும். ஏற்கனவே கடுகு தாளித்ததுனால இப்போ பெருங்காயம் மட்டும் சேர்த்துட்டு ஒரு கொதி விடணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். சுண்டைக்காவில் ஒரு துவர்ப்பு இல்லை ஒரு கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் சாம்பார் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.